இல்லை இது எப்படி முளைச்சிது? உங்களுக்கு ஆண்டை ஆயிரக்கணக்கான விதை போட்டிருக்கேன். மழை வாங்கி தண்ணி ஒழிச்சாலும் முளைச்சிது. தமிழ்நாட்டை இன்னைக்கு யார் ஆட்சி பண்ணுறான்னு தெரியுமா? முருகன் தானே ஆட்சி பண்ணுறான். ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் டிவிஎம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நேற்று ஒரு பூமி புத்திரா மாடல் ஒன்று ரேட்டு தப்பாக சொல்லியிருந்தேன். அது என்னோடய மிஸ்டேக் தான், கொஞ்சம் மன்னிச்சிக்கோங்க. இதுக்கப்புறம் வர்றதில் முடிஞ்ச அளவுக்கு நான் தெளிவாக சொல்ல பார்க்குறேன். அது ஒரே மாடலில் 2-3 இது போட்டதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போதைக்கு அதில் கொஞ்சம் கரெக்ஷன் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பருக்கு நேராக ரேட்டு மட்டும் கொஞ்சம் மாற்றிருக்கேன். ஓகேங்களா? அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம நியூ ஹாலண்டில் 3600-2 எடுத்தாந்துருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேனுஃபேக்சரிங் இயரு 2020ங்க, 10வது மாதம். ஓகேங்களா? இது வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டி சுத்தமாக தெளிவாக நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதே நேரத்தில் இந்த வண்டி ஓடின ஹவர்னு பார்த்தீங்கன்னா 520 ஹவர் ஓடி இருக்கு கடைசியாக ஃபோட்டோ எடுத்தப்போ. ஓகேங்களா? இப்போ நீங்கள் மறுபடியும் பார்க்குறப்ப கொஞ்சம் முன்ன பின்ன ஓடலாம், பாசிபிலிட்டி இருக்குது. அதுக்கு தான் சொல்கிறேன். டயர்லாம் எம்ஆர்எஃப் டயருங்க. டயர்லாம் 4மே டயர் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியும் அதிகம் ஓடலை, அதனால் டயரும் எந்தளவுக்கு உங்களுக்கு தேய்மானம் இருக்குங்கிறது ஒரு ஐடியா இருந்திருக்கும். கஸ்டமர் கேட்குற ரேட்டு 5.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஐடியா இருந்துச்சு அப்படின்னாக்கா கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கால் பண்ணி பேசி பாருங்கள். ரேட்டு அனுசரித்து வந்துச்சு அப்படின்னாக்கா ரேட்டு அனுசரித்து தர்றதா சொல்லியிருக்காங்க கஸ்டமரு. ஐடியா இருந்துச்சு அப்படின்னாக்கா கஸ்டமருக்கு கால் பண்ணி பேசி வண்டியை முடிச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பழைய வண்டி இருக்குது, சேல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் சேனலோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா வீடியோ க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கு ஃபீஸ் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க, ஃப்ரீ தாங்க. தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.